कृष्ण माता जी। हरे कृष्णा। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा। இப்போ வந்து நம்ம 23rd ஸ்லோகத்துல இருந்து வாசிக்க போறோம். ஸோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. चैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमः विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी हृदि नामिने. नमस्ते सारस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चाय देशधारिणे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு 23rd ஸ்லோகத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். புஷ்பா மாதாஜி நீங்க வாசிக்கலாம். त्वम् आदित्य पुरुषः साक्षात् ईश्वरः प्रकृत्योपरः मायां व्युदश्य किच्शक्तया कैवल्ये स्थित आत्मनि. यस वासी. त्वम् आद्य पुरुषः साक्षात् ईश्वर प्रकृते परः मायां व्युदश्य चित्शक्त्या कैवल्ये स्थित आत्मनि. त्वम् आद्य தாங்களே ஆதியானவர், புருஷக அனுபவிக்கும் புருஷர், சாங்ஷாத் நேரடியாக, ஈஸ்வர ஆளுநர், பிரகிருதி ஜட இயற்கையின், பர உன்னத, மாயாம் பௌதிக சக்தி, வியூதஸ்ய ஒதுக்கி தள்ளியவர், சித் சக்தியா அந்தரங்க சக்தியின் பலத்தால், கைவல்யே தூய்மையான நித்திய அறிவு மற்றும் ஆனந்தத்தில் ஸ்தித வைத்து கொண்டவர், ஆத்மனி தன்னை. மொழிபெயர்ப்பு. தாங்களே மூல முழுமுதற் கடவுள் ஆவீர். தாங்கள் சிருஷ்டி முழுவதிலும் விரிவடைந்திருப்பவரும் பௌதீக சக்திக்கு மேற்பட்டவரும் ஆவீர். உங்களுடைய ஆன்மீக சக்தியின் பலத்தினால் பௌதீக சக்தியின் விளைவுகளை நீங்கள் விலக்கி விடுகிறீர்கள். நீங்கள் எப்பொழுதும் நித்திய ஆனந்தத்திலும் உன்னத அறிவிலும் நிலை பெற்று இருக்கிறீர்கள். பொருளுரை. பகவானின் தாமரை பாதங்களில் சரணடைபவரால் அறியாமையின் பிடியிலிருந்து விடுபட முடியும் என்று பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். கிருஷ்ணர் சூரியனை போன்றவர். மாயை அல்லது ஜட வாழ்வு இருளை போன்றது. எங்கெல்லாம் சூரிய ஒளி இருக்கின்றதோ அங்கு இருள் அல்லது அறியாமை உடனே மறைந்து விடுகிறது. அறியாமை உலகிலிருந்து வெளியேறுவதற்கான மிகச் சிறந்த வழி இங்கு கூறப்பட்டுள்ளது. பகவான் இங்கு மூல முழுமுதற் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார்.
அவரிடமிருந்து மற்ற எல்லா முழுமுதற் கடவுள்களும் விரிவடைகின்றனர். எங்கும் பரவி இருப்பவரான விஷ்ணு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு விரிவாங்க அவதாரம் ஆவார். பகவான் தம்மை எண்ணில் அடங்காத முழுமுதற் கடவுள்களாகவும் ஜீவராசிகளாகவும் பல்வேறு சக்திகளாகவும் விரிவடைய செய்கிறார். ஆனால் யாரிடமிருந்து அனைத்தும் தோன்றுகின்றனவோ அந்த மூல முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆவார். ஜட உலகில் உணர்ந்து அறியப்படும் பகவானின் எங்கும் பரவியுள்ள அம்சமும் கூட அவரது பூரணமற்ற ஒரு அவதாரமே ஆகும். ஆகவே அந்த பரமாத்மா அவருக்குள் அடங்கியவராகவே இருக்கிறார். பரிபூர்ண முழுமுதற் கடவுளான அவர் ஜட சிருஷ்டியால் தொட முடியாது. உன்னத நிலையில் இருப்பதால் ஜட உலக செயல் விளைவுகளுடன் அவருக்கு எவ்வித தொடர்பும் இல்லை. இருள் சூரியனுக்கு எதிரானதாகும். எனவே இருள் சூரியனின் இருப்பை சார்ந்ததாக உள்ளது. சூரியனுக்குள் துளியும் இருள் கிடையாது, ஒளி மட்டுமே நிரம்பியுள்ளது. அதே போலவே பௌதிக இருப்பிற்கு அப்பாற்பட்டவரான பரமபுருஷ பகவான் ஆனந்தத்தால் நிரப்பப்பட்டு உள்ளார். அவர் ஆனந்தம் நிரம்பியவர் என்பதுடன் பல்வேறு தெய்வீக இயல்புகளையும் கொண்டவர் ஆவர். பகவான் இயக்கமற்று இருப்பவர் அல்ல, ஆனால் சுறுசுறுப்பான பலதரப்பட்ட நிலைகளை கொண்டவர் ஆவார். ஜட இயற்கையின் முக்குணங்களால் சிக்கல் அடைந்துள்ள பௌதிக இயற்கையிலிருந்து அவர் வேறுபட்டு இருக்கிறார். அவர் பரமன் அல்லது தலைவர் ஆவார். ஆகவே அவர் பரிபூரணமானவராக உள்ளார். அவருக்கு பல வகைப்பட்ட சக்திகள் உள்ளன. இச்சக்திகளால் அவர் பௌதிக உலகை படைத்து காத்து அளிக்கிறார். இருப்பினும் அவரது சொந்த வசிப்பிடத்தில் அனைத்தும் நித்தியமானவையும் பூர்ணமானவையும் ஆகும். உலகம் சக்திகளாலோ அல்லது சக்தி வாய்ந்த பிரதிநிதிகளாலோ மட்டுமே இயங்குகிறது என்பது அல்ல. ஆனால் எல்லா சக்திகளையும் கொண்டவரான சக்தி வாய்ந்த புருஷரால் அது இயக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அற்புதமான வரி, கடைசி வரி. நம்ம பார்த்தோம்னாக்கா இந்த பிரபஞ்சம் சக்திகளால் மாத்திரமே ஆனது கிடையாது. இந்த சக்திகளை எல்லாம் கொண்டதான உயர்வான சக்தியான அந்த புருஷரால் இந்த பௌதீக உலகம் ஆன்மீக உலகம் இரண்டும் ஆளப்பட்டு வருகிறது. இதுதான் நம்ம தெரிந்து கொள்ளணும். ஸோ அந்த அருவவாதி தன்மையே நம்ம அதுவே அந்த ரூபத்துல மட்டும்தான் நாம பகவானை சேவிக்கின்றோம் என்று நினைக்கிறோம் இல்லையா? அது அத்வைத பிலாசபி பிரகாரம் அது மாத்திரமே கிடையாது. அவர் ரூபமும் உடையவர், அனைத்து சக்திகளுக்குமே முதன்மையானவர், அவரால் தான் அனைத்துமே படைக்கப்பட்டது. அந்த சக்திகளை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா கண்ட்ரோலா வச்சிருக்கிறது. அதாவது ஹீ இஸ் தி சோல் ப்ரொப்ரேட்டர் ஆஃப் ஆல் திங். நித்தியமானவையும் பரிபூர்ணமை ஆகும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் இருக்கிற இடத்துல இருக்கிறது எல்லாமே நித்தியமானது, பூரணமானவை, அதாவது முழுமையானது. இந்த இடத்துல நமக்கு முழுமையற்ற நிலை எல்லாம் தோன்றி இருந்தாலும் அது பாத்தீங்கன்னாக்கா அதுவும் அதுக்குள்ளேயும் பகவான் இருக்கார். ஆனா அதுல மறைக்கப்பட்டிருக்கார். நம்மளால இந்த ஊனக்கண்களால் காணவே முடியாது. பக்தி என்னும் அந்த இதுல போனா மட்டுமே பகவானுடைய நிலையை நம்மளால காணவும் முடியும், உணரவும் முடியும். துவம் ஆதித்யஹ புருஷஹ சாக்ஷாத் ஈஸ்வரஹ பிரகிருதேஹ பரஹ மாயாம் வியுதஸ்யஹ சித் சக்தையாக கைவல்லையே ஸ்தித ஆத்மனி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தாங்களே முழுமுதற் கடவுள் ஆவீர். தாங்கள் சிருஷ்டி முழுவதிலும் விரிவடைந்து வரும் பௌதீக சக்திக்கு மேற்பட்டவர். ஏனென்றால் அவர் 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர். அவரிடம் இருந்து பிரிந்து வந்ததான் 8 ஜடசக்திகள். இதெல்லாமே நம்ம பகவத்கீதையில படிச்சிருக்கோம். அந்த ஜடசக்திகளால் ஆனதுதான் இந்த பிரகிருதி. சோ இதை படைத்தவரும் அவர்தான். எதற்காக என்றால் நாம் எல்லாம் நித்திய பத்தர்களாக இருக்கும் பொழுது இந்த இடத்துல சில காலம் தங்கி நன்னிலை அடைந்து மீண்டும் அவருடைய லோகமா இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக உலகத்திற்கு திரும்பி செல்ல வேண்டும் என்பதற்காக நாம நன்னிலை அடையணும். இல்லை என்றால் நமக்கு நல்லது கெட்டது, அதுக்கப்புறம் எது ரைட் எது ராங் இதெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது. இங்க என்ன செஞ்சுட்டு இருக்கோமோ அதே தான் அங்கேயும் போய் செய்வோம். ஆனா மனது பக்குவம் அடைந்த பிறகு அங்கு சென்றால், அங்கே சென்ற பிறகு நமக்கு ஒரே ஒரு காரியம் என்ன இருக்கின்றது? பகவானுக்கு சேவை செய்வது ஒன்றுதான். சோ அந்த செயலில் ஈடுபடுவோம். இல்லை என்றால் நாமளும் அங்க போய் மீண்டும் இதே பௌதீக
செயல்கள் தான் அங்கேயும் தொடருவோம். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நன்னிலை அடையிற வரைக்குமே நாம் இந்த லோகத்துல மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கணும். ஸோ உங்களுடைய ஆன்மீக சக்தியின் பலத்தினால் பௌதீக சக்தியின் விளைவுகளை நீங்கள் விலக்கி விடுகிறீர்கள். ஸோ அதாவது அவரு கீழ் இயல்பை மேல் இயல்பு கொண்டு ஆள்கின்றார். நாம கூட பாத்தீங்கன்னாக்கா கீழான இயல்புகளோட தான் நாம் எல்லாருமே பிறந்திருக்கின்றோம். குரோதம், கோபம், காமம் இது எல்லாமே உண்டு நமக்கு. ஆனா இது எல்லாமே கீழ் இயல்புகள். இதையெல்லாம் மேல் இயல்புகளான தெய்வீக குணங்களை கொண்டு நாம, அதாவது பாத்தீங்கன்னா ஹம்பிள்னஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சிம்பிளா இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து எல்லாரிடத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா பரிவோடையும் ஒரு சமம் போல் அவர்களை வந்து பார்ப்பது, இந்த மாதிரியான குணாதிசயங்கள், பொறாமையற்ற தன்மை, பேராசையை விடுத்து இந்த மாதிரியான இயல்புகளை கொண்டு மனதை நாம திடப்படுத்தும் பொழுது இந்த கீழ் இயல்புகளை நாம ஈஸியா வந்து நசுக்கி விடலாம். பகவானும் அதே மாதிரிதான். இந்த கீழ் இயல்புகள் எல்லாம் நம்மளுடைய குணங்களை அவர் படைத்தார். ஆனா அவரிடம் இருக்கக்கூடிய அந்த மேல் இயல்பால் அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அடக்கி ஆள்கின்றார். நாமளும் அதை வந்து எவ்வாறு அடக்கி ஆள்வது என்பதை நாம கற்றுக்கொண்டோம் என்றால் இந்த பிரபஞ்சத்திலேயே நாம வந்து விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக வாழ முடியும். ஸோ நீங்கள் எப்பொழுதும் நித்திய ஆனந்தத்திலும், ஸோ அந்த மாதிரி ஆகக்கூடிய ஒரு உயிர் வாழி இந்த லோகத்தில் இருக்கும் பொழுதே, இந்த இகலோகத்தில் இருக்கும் பொழுதே நித்திய ஆனந்தத்தில் அவன் லயிக்கின்றான். உன்னத அறிவிலும் நிலை பெற்றிருக்கின்றான். அவனுக்கு நல்ல ஞானமும் வந்து விருத்தியாகின்றது. ஸோ இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய சாராம்சமே. நம்ம வந்து ஸோ பக்தி ஒண்ணு, சூரிய ஒளி பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே இருள் கிடையாது இல்லையா? பகவானும் எப்பொழுதுமே பிரகாசமானவர், அறியாமைக்கு அப்பாற்பட்டவர் அவர். ஆனா நாம வந்து அந்த சூரியனுக்கு எங்கேயாவது உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இருட்டு என்பது இருக்கின்றதா? சூரியன் எப்பொழுதுமே பிரகாசம்தான். அவனிடத்தில் வந்து பாத்தீங்கன்னாக்கா துளி கூட அதாவது பாத்தீங்கன்னா இருள் என்ற அந்த வார்த்தைக்கே இல்லை. அதே போலதான் பகவானும் இந்த அஞ்ஞானத்திற்கு அப்பாற்பட்டவர், ஞானத்தை நிரம்பியவர், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிரகாசத்தை உடையவர், அதாவது பாத்தீங்கன்னா இருளுக்கு அப்பாற்பட்டவர் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நாம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஆனந்தம் நிரம்பியவர் என்பதுடன் பல்வேறு தெய்வீக இயல்புகளையும் கொண்டவர். பகவான் இயக்கமற்று இருப்பவர் அல்ல. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சதா சர்வகாலமும் பாத்தீங்கன்னாக்கா வைகுண்டத்துல படுத்திருக்கார் அப்படின்றெல்லாம் கிடையாது. அவர் எல்லா இடங்களிலுமே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். ஆனால் அது நமக்கு வந்து தெரிவது கிடையாது. ஆனால் சுறுசுறுப்பான பலதரப்பட்ட நிலைகள் கொண்டவராவார். ஜட இயற்கையின் முக்குணங்களால் சிக்கல்களுடைய பௌதிக இயற்கையிலிருந்து அவர் வேறுபட்டிருக்கின்றார். இதோடு அவர் சம்பந்தப்படுத்திக் கொள்வது கிடையாது. இந்த குணாதிசயங்களோடு அவர் தன்னை வந்து எப்பொழுதுமே ஈடுபடுத்திக் கொள்வது கிடையாது. இந்த 3 குணங்களுக்கு அப்பால் தான் அவருடைய செயல்பாடெல்லாம் இருக்கின்றது. அவர் பரமன் மற்றும் தலைவர் ஆவர். ஆகவே அவர் பரிபூரணமானவரார், அதாவது முழுமை. நாமளும் படிச்சிருக்கோம், ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் உதச்யதே. இந்த இது நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈஷோபனிஷத்துல வந்து இன்வொகேஷன் பிரேயரா படிச்சோம். அவர் வந்து பூரணமானவர். அவரிடத்திலிருந்து தோன்றிய நாம விண்ணப்பகுதிகளான நாம கூட பாத்தீங்கன்னாக்கா முழுமையாக தான் இருக்கின்றோம் இல்லையா? பிசிக்கலி பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா we are all full only. எங்கேயாவது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் கை ஒருத்தர் கால் அந்த மாதிரி இருக்குமா? கிடையவே கிடையாது. பூரணத்திலிருந்து பிறந்த நாமளும் எல்லாரும் பூரணம்தான். நம்முடைய பிள்ளைகளும் பூரணமாக தான் இருக்கின்றார்கள். அவர்கள் பிள்ளைகளும் பூரணமாக தான் இருப்பார்கள். சோ பூரணத்தின் இருந்து தோன்றிய அனைவருமே பூரணம்தான். ஆனால் அந்த நித்தியமான அந்த ஆத்மா வந்துதான் நம்ம வந்து பகவானோட குவாலிட்டியில கம்பேர் பண்ணிக்க முடியும். ஆனா இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் அ பெரிஷபிள், அதாவது அழிவடையக்கூடியது அப்படிங்கிறத வந்து புரிந்து கொள்ளணும். இது வந்து பௌதிக உலகத்திற்கு சம்பந்தப்பட்டது. 24வது பதம் ச ஏவ ஜீவ லோகஸ்ய மாயா மோகித சேதசக விதத்சே ஸ்வேன வீரியேன ஸ்ரேயோ தர்மாதி க்ஷணம். எஸ் பிரேமா மாதாஜி, நீங்க வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ச ஏவ ஜீவலோகஸ்ய மாயா மோகித சேதசக விதத்சே ஸ்வேன வீரியேன ஸ்ரேயோ தர்மாதிக்ஷணம். அந்த தெய்வீக புருஷர் ஏவ நிச்சயமாக ஜீவ லோகஸ்ய பந்தப்பட்ட ஜீவராசிகளின் மாயா மோகித்த மாயா சக்தியினால் கட்டப்பட்டு சேதச இதயத்தால் விதத்சே நிறைவேற்றுகிறீர்கள். ஸ்வேன சுயமாகவே, வீரியேன ஆதிக்கம், ஸ்ரேயக முடிவான நன்மை,
தர்ம ஆதி முக்திக்கான 4 கொள்கைகள் லட்சணம் வர்ணிக்கப்படும். மொழிபெயர்ப்பு: தாங்கள் பௌதீக சக்திக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருந்த போதிலும் பந்தப்பட்ட ஆத்மாக்களின் முடிவான நன்மைக்காக மதம் முதலான முக்திக்கான 4 கொள்கைகளை செயல்படுத்துகிறீர்கள். பொருளுரை: ஜட இயற்கை குணங்களின் பாதிப்புக்கு உட்படாதவரான ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது பெருங்கருணையினால் இவ்வுலகில் அவதரிக்கிறார். ஜட தோற்றங்களுக்கு அப்பாற்பட்டவரான பகவான் அவரது அகாரணமான கருணையினால் மாயா சக்தியால் அடிமைப்படுத்தப்பட்டுள்ள வீழ்ந்த ஆத்மாக்களை காப்பாற்றும் ஒரே நோக்கத்திற்காகத்தான் இவ்வுலகில் அவதரிக்கிறார். ஜீவராசிகள் ஜடசக்தியால் தாக்கப்படுகின்றனர். அந்த பௌதிக சக்திகளை அவர்கள் பொய்யான முறையில் அனுபவிக்க விரும்புகின்றனர். இருப்பினும் ஜீவராசியால் இன்புற்றிருக்க முடியவில்லை. ஒருவன் பகவானின் நித்திய தொண்டனாவான். இந்நிலையை அவன் மறக்கும் பொழுது ஜட உலகை அவன் அனுபவிக்க விரும்புகிறான். இது அவனுடைய மாயைக்குட்பட்ட நிலையாகும். பந்தப்பட்ட ஜீவராசிகளின் பொய்யான புலனின்பத்தை ஒழித்து அவர்களை ஆன்மீக உலகிற்கு அழைத்துச் செல்வதற்காகவே பகவான் அவதரிக்கிறார். அதுவே வீழ்ந்த ஆத்மாக்களிடம் பகவான் கொண்டுள்ள தனி பெரும் கருணையாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் ஸ்லோகம். சயேவ ஜீவலோகஸ்ய மாயா மோகித சேதஸ்யஹ விதத்சே ஸ்வேன வீரியேன ஸ்ரேயோ தர்மாதி க்ஷணம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா, இப்ப தாங்கள் பௌதிக சக்திக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருந்த போதிலும், அதாவது பகவான் பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக சக்திகளுக்கு அப்பாற்பட்டவர் இருந்த போதிலும், ஆனா நம்ம மேல அவருக்கு கருணை, அளவிட முடியாத கருணை, இன்கன்சீவபிள் இல்லையா? நம்மளால கற்பனையால கூட எட்டி பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பகவான் நம் மீது கருணை உண்டு. பந்தப்பட்ட ஆத்மாக்களின் முடிவான நன்மைக்காக, அதாவது இலக்கு என்ன? பகவானுடைய திருநாடு சேர்வதுதான் நம்மளுடைய இலக்குன்றது. அவர்தான் நமக்கு இலக்கு, அவரே நமக்கு அடைக்கலம் என்பது நமக்கு தெரியும் இல்லையா? பந்தப்பட்ட ஆத்மாக்களின் முடிவான நன்மைக்காக மதம் முதலான முக்திக்கான 4 கொள்கைகளை செயல்படுத்துகிறார். நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? வர்ணாசிரம தர்மத்தை பற்றி தான் இங்கே உரைக்கிறார்கள். சோ 4 விதமான சதுர்விதமான வர்ணங்கள், அது தகுந்த மாதிரி ஆசிரமங்களை பகவான் ரொம்ப அற்புதமாக சொல்கின்றார் பகவத்கீதையில். ஜட இயற்கை குணங்களின் பாதிப்புக்கு உட்படாதவரான ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது தனிப்பெருங்கருணையால் இவ்வுலகில் அவதரிக்கிறார். ஜட தோற்றங்களுக்கு அப்பாற்பட்டவரான பகவான் அவரது அகாரணமான கருணையால், அதாவது பார்த்தீங்கன்னா காரம் ஏது, காஸ்ட்லெஸ் மெர்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எந்த ஒரு காரணமும் தேவையில்லை அவருடைய கருணைக்கு. அதுதான் அகாரணமான. மாயா சக்தியால் அடிமைப்பட்டுள்ள நாம் எல்லோருமே மாயை சக்தியில் கட்டுண்டவர்கள், வீழ்ந்த ஆத்மாக்கள் காப்பாற்றப்படும் ஒரே நோக்கத்திற்காக தான் இவ்வுலகில் அவர் அவதரிக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளையெல்லாம் ரட்சிப்பதற்காகவே அவர் இந்த லோகத்துல வருகின்றார். ஜீவராசிகள் ஜடசக்தியால் தாக்கப்படுகின்றன. நாம் எல்லாருமே ஒரு கட்டுண்ட ஆத்மாக்களாக மாறுகின்றோம் இல்லையா? இந்த பௌதிக சக்திகளை அவர் பொய்யான முறையில் அனுபவிக்க விரும்புகின்றனர். இதுவே நித்தியம் நினைச்சுட்டுதான் ஜீவராசிகள் பாத்தீங்கன்னாக்கா இதுலயே மூழ்கி கிடக்கின்றன. இருப்பினும் ஜீவராசிகள் இன்புற்றிருக்கவில்லை. இதுல இந்த இகலோகத்தில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளில் நாம ஈடுபடும் பொழுது, அதாவது செயல்படும் பொழுது, நம்ம என்னைக்காவது நம்ம நிம்மதியாக இருக்கின்றோமா? பர்மனண்டாக கிடையவே கிடையாது. இன்னைக்கு ஒரு சந்தோஷமான செய்தி ஒரு 10 நிமிஷம் நம்ம அனுபவித்தால் அதே கண்டினியூஸா நம்ம அனுபவிக்கின்றோமா? இல்லவே இல்லை. வேறு ஒரு துக்கமான செய்தியும் அதுல மீண்டும் கலக்கின்றது. அப்போ இந்த சந்தோஷம் இருக்கிற இடம் தெரியாமலே போய்விடுகின்றது. சோ இங்க சுகம், துக்கம், இன்பம், துன்பம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மேல் கீழ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த லைஃப்லயே பாத்தீங்கன்னாக்கா இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா லைஃப்ல எப்பவுமே இருந்துட்டேதான் இருக்கும். சோ இது எல்லாமே நித்தியமாக நாம பார்க்கக்கூடிய ஒன்று, நிதர்சனமான உண்மை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அங்கே. அதனால இந்த லோகத்துல நாம இன்புற்று இருப்பதற்காக எந்த ஒரு வஸ்துவுமே கிடையாது. சோ நாம்பளுடைய ஒரே ஒரு இது என்னன்னாக்கா நித்திய பக்தி சேவை செய்வது ஒன்றுதான் இந்த ஜீவாத்மாவுடைய ஒரே செயல். அதை நாம மறந்து விடுகின்றோம். சோ ஒருவன் பகவானின் நித்திய தொண்டனாவான். சோ நாம் எப்பொழுதுமே நித்திய தொண்டர்கள் அவருக்கு. இந்நிலையில் அவன் மறக்கும் பொழுது, அதாவது இந்த நிலையை அவன் மறந்து விடும் பொழுது, நாம பகவானுக்கு நித்திய சேவை செய்ய பிறந்தவர்கள் என்று நாம மறந்து விடும் பொழுது ஜட உலகை அவன் அனுபவிக்க விரும்புகின்றான். எப்பவுமே பொருள் அண்ட் அருள்.
சோ அருளில் நாம செல்லும் பொழுது இதனுடைய உண்மையை புரிந்து கொண்டு இதை நாம தாழ்ந்த நிலையில் எடுத்து செல்கின்றோம். ஆனால் எப்பொழுது அருளை பற்றி எதுவுமே தெரியாம போயிடுறதோ இந்த பௌதிக உலகத்தினுடைய சம்பந்தப்பட்ட செயல்களை நம்ம மூழ்கி விடுகின்றோம். ஏதோ ஒன்றுல மட்டும்தான் நம்மளால பாத்தீங்கன்னாக்கா முன்னேறி செல்ல முடியும். ஞானமுடையவன் அருள் உலகத்தை நோக்கி செல்லணும்னு நினைக்கிறா. அதே ஞானமற்றவன் இந்த பொருள் உலகத்திலே பிறந்து மீண்டும் மீண்டும் பாத்தீங்கன்னாக்கா கவலைகள் எல்லாவற்றையுமே அனுபவிக்கின்றான். ஆனா அந்த ஞானம் கூட அவனுக்கு இருப்பதில்லை. வந்தப்பட்ட ஜீவராசிகளின் பொய்யான புலனின்பத்தை ஒழித்து அவர்களை ஆன்மீக உலகிற்கு அழைத்து செல்வதற்காகவே பகவான் அவதரிக்கிறார். இதுவே வீழ்ந்த ஆத்மாக்களிடம் பகவான் கொண்டுள்ள தனி பெரும் கருணை ஆகும். ரொம்ப அற்புதமான வரி. நாம் எல்லாருமே வீழ்ந்த ஆத்மாக்கள் தான். நம்ம மேல அவருக்கு இருக்கக்கூடிய தனிப்பெரும் கருணை பாத்தீங்கன்னாக்கா நாமளும் அவரிடத்தில் போய் சேரணும் என்பது அவருடையது. ஒரு தாய் எப்படி பிள்ளைகளை எதிர்பார்க்கின்றாலோ அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா அவரும் நம்மளை எதிர்பார்த்து அந்த வைகுண்டத்திற்கு வரணும், கோலோகத்திற்கு வரணும், இல்லை அயோத்திக்கு வரணும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார். 25வது ஸ்லோகம் விஜயகுமாரி மாதாஜி நீங்க வாசிப்பீங்க. சோ தயாயம் சாவதாரஸ்தே பூவோ பார ஜீஹிர்ஷயः ஸ்வானாம் சான்யன்ய பாவானாம் அனுதாயானயः சாத்ருஷு. எஸ் வாசி. சாஸ்திருத. हरे कृष्ण माता जी। तदायं सभा सावधारस्ते भूवो भारजीर्षया स्वानं सान्यन्य भावानम् अनुत्थानाय सातकृत्. तदा இவ்வாறாக அயம் இந்த ச மேலும் அவதார அவதாரம் தே உங்களுடைய புவ ஜட உலகின் பார பாரத்தை ஜீகர்ஷிய ஷயா அகற்றுவதற்கு ஸ்வானாம் நண்பர்களின் ச அனன்ய பாவானாம் மேலும் விசேஷமான பக்தர்களின் அனுத்யானய எப்பொழுதும் நினைத்து கொண்டு இருப்பதற்கு ச மேலும் அசக்ருத் முழு திருப்தி அடைந்து. மொழிபெயர்ப்பு. இவ்வாறாக உலகின் பாரத்தை நீக்குவதற்காகவும் முக்கியமாக உங்கள் மீது ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டிருப்பவர்களும் உங்களது நண்பர்களும் உங்களுக்கே சொந்தமானவர்களுமான உங்களுடைய பக்தர்களின் நன்மைக்காகவுமே நீங்கள் இவ்வுலகில் அவதரிக்கிறீர்கள். பொருளுரை. பகவான் அவரது பக்தர்களிடம் பாரபட்சம் கொண்டிருப்பதாக காணப்படுகிறது. அனைவரும் பகவானுடன் உறவு கொண்டுள்ளனர். அவர் அனைவருக்கும் சமமானவரே. இருப்பினும் அவரது சொந்த உறவினர்களிடம் பக்தர்களிடம் அவர் அதிக அன்பு கொண்டிருக்கிறார். பகவான் தான் எல்லோருக்கும் தந்தை. ஒருவரும் அவருக்கு தந்தையாக இருக்க முடியாது, ஒருவரும் அவருக்கு மகனாகவும் இருக்க முடியாது. இது அவருடைய தெய்வீக லீலையாகும். பகவானுக்கு பௌதீகமான உறவு முறைகள், பெற்றோர் பாசம் போன்றவைகளுடன் எவ்வித தொடர்பும் இல்லை. மேலே குறிப்பிட்டது போல் பகவான் ஜட இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவராவார். இதனால் அவரது உறவினர்கள் மற்றும் பக்தி பூர்வமான அவர்களது உறவு ஆகியவற்றை பற்றிய எதுவும் பௌதிகமானதல்ல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ததாயம் சாவதாரஸ்தே பூஹோ பார ஜீஹிர்ஷயாஹ ஸ்வானாம் சானன்யஹ பாவானாம் அனுத்யானாயஹ சாஷக்ருத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவ்வாறாக இந்த உலகின் பாரத்தை நீக்குவதற்காக முக்கியமாக உங்கள் மீது ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கும், அதாவது பக்தர்களுக்கும், உங்களுடைய நண்பர்களுக்கும், அதாவது 5 விதமான உறவு முறைகளில் பிரேம பக்தியை செலுத்துபவர்களுக்கும், உங்களுக்காகவே சொந்தமானவர்களான உங்களுடைய பக்தர்களின் நன்மைக்காகவுமே நீங்கள் இந்த உலகில் அவதரிக்கின்றீர்கள். 3 விதமான காரியங்கள் பகவான் இந்த லோகத்தில் தோன்றுகிறார் என்றால், ஒன்று தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகவும் அதர்மத்தை அழிப்பதற்காகவும் பக்தர்களை ரட்சிப்பதற்காகவும் தான் பகவான் யுகந்தோறும் தோன்றுகின்றார் என்று 4th சாப்டர்ல நம்ம படிச்சிருக்கோம். அதை பற்றி தான். சோ இங்க பிரேம பக்தி என்பது பௌதீக ரிலேஷன்ஷிப்பான அந்த மாதிரி கிடையாது. அது ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியது பண்புகள் அப்படிங்கறத சொல்லணும். இங்கே காதல் கிடையாது, இங்கே பிரேமம் என்பது. சோ அதாவது காதல் வேறு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா
பிரேமம் வேறு. காதல் என்றால் இந்த பௌதிக இயற்கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பாடிலி அட்ராக்ஷன் பிளஸ் அவர்களுடைய பேச்சு இதுல வந்து நாம லயித்து இங்க பௌதிக குணங்களோட பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சம்பந்தத்தை ஒருவரை ஒருவர் ஏற்படுத்தி கொள்கிறார்கள். அதுதான் காதல் என்பது, அதுதான் அன்பு அங்கே. ஆனா அதே வந்து ஆன்மீகத்துல நம்ம பார்க்கும் பொழுது அது பிரேம பக்தி. அதாவது பாத்தீங்கன்னா பகவானுக்காக, அதாவது தெய்வீகமான இயல்புகளோடு பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு சேவை புரியக்கூடிய அந்த தன்மைதான், அதுதான் பிரேம பக்தி என்பது. அதனால நம்ம பௌதீக குவாலிட்டிஸை வச்சு நம்ம வந்து பகவான் கிட்ட வந்து கம்பேரிஷன் பண்ணக்கூடாது. அதை பத்தி விளக்குறது தான் இங்கே. பகவான் யாருக்குமே பாரபட்சம் காட்டுவது கிடையாது. ஆனா அவர்களுடைய பக்தர்கள் மேல அவருக்கு கொஞ்சம் பிரேம ஜாஸ்தி, அது எப்பவுமே அவருக்கு உண்டு. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரேம பக்தி இருப்பவர்களிடம் அவரே வந்து பாத்தீங்கன்னாக்கா சேவகனாக ஓடி வந்து விடுவார். அது பூர்த்தியும் பாத்தீங்கன்னாக்கா அது பௌதீகத்தன்மை கிடையாது அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே நாம எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அந்த 5 விதமான இது, அதாவது சாந்தரசா, சாக்கியரசா, தாஷ்யரசா, அதுக்கப்புறம் வாத்சல்ய ரசா, மாதுரிய ரசா, இந்த 5 விதமான செயல்பாடுகள் நம்ம வந்து பார்க்கின்றோம் இல்லையா? இந்த இதுல இருக்கிறவங்களுக்கு மட்டுமே அவர் பிரேம பக்தியை வழங்குகிறார். அதுவும் அவ்வளவு சீக்கிரத்துல கொடுக்க மாட்டார். நல்லா அதெல்லாம் செக் பண்ணி தான் கொடுப்பார் பகவான். ஏன்னா அவரே அது அவங்களுக்கு வந்து சேவகம் செய்யணும் இல்லையா? அதனால வந்து he will check எந்த லெவலுக்கு அவர்கள் இருக்காங்கன்றது தெரிஞ்சுட்டு தான் அந்த பிரேம பக்தியை அவர் வாரி வழங்குவார். ஸோ ஆனா மோட்சம் என்பது வந்து ஈஸியாவே கொடுக்கிறார். மோட்சம் வந்து பெரிய கஷ்டமான காரியம் கிடையாது. நம் பக்தி சேவை செய்தாலே பகவான் நமக்கு வந்து மோட்ச கதியை வழங்குகிறார். ஆனா பிரேம பக்தியை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அவரோட வந்து பாத்தீங்கன்னாக்கா சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளுதல் இல்லையா? சோ அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே அவர் வந்து அனலைஸ் பண்ணி தான் கொடுப்பார். சோ இந்த பௌதிக இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் அவர். சோ ஆனால் இங்க இருக்கக்கூடிய இந்த உறவு முறைகள்லயே வந்து நாம வந்து நினைக்கவே கூடாது. ஏன்னா இதுல எல்லாமே ஏற்றத்தாழ்வுகள், இதனுடைய இயல்புகள் எல்லாமே பௌதிகத்தன்மை வாய்ந்தது. சோ அவரது எல்லாமே தெய்வீகத்தன்மை வாய்ந்தது. இந்த வித்தியாசத்தை நாம தெரிந்து கொள்ளணும். சோ அவரது உறவினர்கள் மற்றும் பக்தி பூர்வமா உள்ள அவர்களது உறவு ஆகியவற்றை எதுவுமே வந்து பௌதிகமானது அல்ல அப்படிங்கறத வந்து நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். பதம் 6 மல்லிகா மாதாஜி. கிம் இதம் ஸ்வித குதோ வேதி தேவ தேவனா வேத்மிஹம் சர்வதோ முகம் ஆயாதி தேஜஹ பரமதாருணம். எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிம் இதம் ஸ்வித்குதோ வேதி தேவதேவ ந வேத்மியகம் சர்வதோ முகமாயாதி தேஜக் பரமதாருணம். கிம் என்ன இருக்கிறது, இதம் இது, ஸ்வித் இது வருகிறது, குத எங்கிருந்து, வா இது எதுவாக இருப்பினும், தேவதேவ தேவதேவனே, ந இல்லை, வேத்மி எனக்கு தெரிகிறது, அகம் நான், சர்வதக சுற்றிலும், முகம் திசைகள், ஆயாதி வருகிறது, தேஜக் பிரகாசம், பரம மிகவும் அதிகமாக, தாருணம் ஆபத்தான. மொழிபெயர்ப்பு: தேவதேவனே, எப்படி இந்த ஆபத்தான பிரகாசம் சுற்றிலும் பரவுகிறது, அது எங்கிருந்து வருகிறது, அதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பொருளுரை: பரமபுருஷ பகவானின் முன் எதை கூறினாலும் அதை மரியாதை மிகுந்த பிரார்த்தனைகளுக்கு பிறகுதான் கூற வேண்டும். அதுவே முறையான வழியாகும். ஸ்ரீ அர்ஜுனன் பகவானின் நெருங்கிய நண்பர் என்ற போதிலும் பிறருக்காக இம்முறையை பின்பற்றுகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. So kim idam svita kudo vedi deva deva na vetmi aham sarvato muham ayadi தேஜேஹ பரமதாருணம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா தேவர்களுக்கெல்லாம் தேவரே, அவருடைய அந்த பிரகாசம் என்பது அந்த எஃப்ளுஜன்ஸ் பத்தி கேட்கறது. இப்ப எப்படி இந்த ஆபத்தான பிரகாசம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுற்றிலும் பரவுகின்றது, அதாவது இது வந்து ஆபத்தான என்றால் இந்த பௌதீகம் நிறைந்த இந்த செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு இந்த பிரகாசம் பரவுகின்றது, எங்கே இருந்து வருகின்றது, இதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே அப்படின்ற ஒரு கொஷின் வந்து பாத்தீங்கன்னாக்கா வைக்கிறாரு. சோ பரமபுருஷ பகவான் முன் எதை கூறினாலும் அதை மரியாதை மிகுந்த பிரார்த்தனைகளுக்கு பிறகுதான் கூற வேண்டும். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இது வந்து இந்த ஆபத்து என்பது எதை குறிக்கிறது என்றால் நம்ம அஸ்வத்தாமன் எய்த பிரம்மாஸ்திரத்தினுடைய அந்த இதுதான், அந்த எஃப்ளிஜன்ஸ் தான் சொல்றது ஆக்சுவலி. சோ பகவான் கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் பிரார்த்தனைகளை மேற்கொள்கின்றான் இல்லையா?
சோ எவ்வளவு நம்ம வந்து கோரிக்கைகள் வைத்தாலுமே பகவானை ஃபர்ஸ்ட் வந்து அவருடைய புகழாரங்களை எல்லாம் சொல்லி அதன் பிறகுதான் நம்மளுடைய கோரிக்கைகளை வைக்கணும். அதை தான் முறையாக அர்ஜுனனும் இங்கே செய்கின்றான். எங்கிருந்து வருகின்றது, இதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்றது வந்து இது அர்ஜுனனுடைய வார்த்தைகள் ஆக்சுவலி. சோ பரமபுருஷ பகவானின் முன் எதை கூறினாலும் அதை மரியாதை மிகுந்த பிரார்த்தனைகளுக்கு பிறகுதான் கூற வேண்டும். அதுவே முறையான வழியாகும். ஸ்ரீ அர்ஜுனன் பகவானின் நெருங்கிய நண்பர் என்பதிலும் பிறருக்கு இம்முறையை பின்பற்றுகிறார். நம்மளும் அதை பார்த்து தெரிஞ்சு கொள்வதற்காக அவரும் அதை வந்து ஃபாலோ பண்றார். 27வது பதம். ஸ்ரீ பகவானு வாச்ச வேதே தேதகம் த்ரோண புத்திரஸ்ய பிரம்மா பிராமம் அஸ்திரம் பர்தர்ஷிதம் நைவாஷௌ வேத சம்ஹாரம் பரான பாத உபசிதே. சோ இப்ப வந்து பகவான் வந்து சொல்கின்றார். சோ இது எங்க இருந்து வருதுன்னா அஸ்வத்தாமனுடைய பிரம்மாஸ்திரத்திலிருந்து வருகின்றது என்று பகவான் கூறுகின்றார். எஸ் வாசிங்க மாதாஜி. லலிதா கண்ணன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவானுவாச்ச வேத்தேதம் துரோணபுத்திரஸ்ய பிராமமஸ்திரம் பிரதர்ஷிதம் நைவாசோ வேத சம்ஹாரம் பிராணபாக உபஸ்திதே. ஸ்ரீ பகவான் பரமபுருஷ பகவான் உவாச்ச கூறினார், வேத்த என்னிடமிருந்து அறிந்து கொள்வாயாக, இதம் இந்த துரோணபுத்திரஸ்ய துரோணருடைய மகனின் பிராமம் அஸ்திரம் பிரம்மாஸ்திரத்துக்கு அணு ஆயுதம் உரிய மந்திரங்கள் பிரதர்ஷிதம் பிரயோகித்து விட்டான். ந இல்லை, ஏவ கூட, அசௌ அவன், வேத அதை அறிவான், சம்ஹாரம் திரும்பப் பெறுவதை, பிராணபாதே வாழ்வின் முடிவு, உபஸ்திதே உடனடியாக நிகழப் போகிறது. மொழிபெயர்ப்பு. பரமபுருஷ பகவான் கூறினார், இது துரோணனுடைய மகனின் செயல் என்பதை என்னிடமிருந்து அறிந்து கொள். பிரம்மாஸ்திரத்துக்கான அணு ஆயுதம் மந்திரங்களை அவன் ஏவி இருக்கிறான். மேலும் அந்த அஸ்திரத்தை திரும்பப் பெறும் முறையை அவன் அறிந்திருக்கவில்லை. உடனடியாக நிகழப்போகும் மரணத்திற்கு அஞ்சி வேறு வழியின்றி இப்படி செய்து விட்டார். பொருளுரை. இந்த பிரம்மாஸ்திரம் அணுசக்தியால் திறமையாக இயக்கப்படும் நவீன அணு ஆயுதத்திற்கு ஒப்பானதாகும். அணுசக்தியானது அனைத்தையும் மொத்தமாக எரித்துவிடக்கூடியதாகும். அவ்வாறுதான் பிரம்மாஸ்திரமும் செயற்படுகிறது. அது அணுகதிர் இயக்கத்திற்கு ஒப்பான தாங்க முடியாத வெப்பத்தை விளைவிக்கிறது. அணுகுண்டு ஸ்தூலமான வகையைச் சேர்ந்த ஆயுதமாகும். ஆனால் பிரம்மாஸ்திரம் மந்திரங்களை உச்சரித்து ஏவப்படும் சூட்சுமமான ஆயுதமாகும். இவ்விரண்டிற்கும் உள்ள வேறுபாடு இதுவே. இது வேறொரு வகையான விஞ்ஞானமாகும். இத்தகைய விஞ்ஞானம் கடந்த காலத்தில் பாரத வருஷத்தில் வளர்க்கப்பட்டது. மந்திரங்களை உச்சரிப்பதெனும் இந்த சூட்சுமமான முறையும் கூட பௌதிகமானதே ஆகும். ஆனால் அதை நவீன காலத்து பௌதீக விஞ்ஞானிகள் இன்னும் அறியவில்லை. சூட்சுமமான பௌதீக விஞ்ஞானம் ஆன்மீகமானது அல்ல. ஆனால் இன்னும் நுணுக்கமான ஆன்மீக முறையுடன் அதற்கு நேரடியான தொடர்பு உண்டு. மந்திரத்தை உச்சரிப்பவருக்கு ஆயுதத்தை பிரயோகிப்பதும் அதை திரும்பப் பெறுவதும் தெரியும். அது பூரண அறிவாகும். ஆனால் சூட்சுமமான விஞ்ஞானத்தை உபயோகித்த துரோணாச்சாரியனின் மகனுக்கு இந்த ஆயுதத்தை திரும்பப் பெறும் முறை தெரிந்திருக்கவில்லை. திடீர் மரணத்திற்கு அஞ்சி அதை அவன் பிரயோகித்து விட்டான். எனவே இப்பழக்கம் முறையற்றது என்பதுடன் தர்மத்திற்கு விரோதமானது ஆகும். ஒரு பிராமணரின் மகனான அவன் அத்தனை தவறுகளை செய்திருக்க கூடாது. இவ்வாறு கடமையில் மிகவும் அலட்சியமாக இருந்ததற்காக அவன் பகவானாலேயே தண்டிக்கப்பட போகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ வேதே ஸ்ரீ பகவானு வாச்ச வேதேதம் துரோணபுத்திரஸ்ய பிராமம் ஹஸ்திரம் பரதர்ஷிதம் நைவாஷௌ வேத சம்ஹாரம் பிராணபாத உபஸ்திதே. சோ பகவான் சொல்கின்றார், இது துரோணனுடைய புத்திரரான
அதாவது அஸ்வத்தாமனிடமிருந்து வந்திருக்கின்றது இந்த பிரம்மாஸ்திரம். அவன் இந்த பிரம்மாஸ்திர மந்திரத்தை சொல்லி ஏவி இருக்கின்றான். மேலும் அந்த அஸ்திரத்தை திரும்ப பெறும் முறை பார்த்தீங்கன்னாக்கா அவன் அறிந்திருக்கவில்லை. அவனுக்கு ஏவ மட்டும்தான் தெரியும். திரும்பி வாபஸ் எடுத்துக்கக்கூடிய அந்த வேத மந்திரங்கள் அவனுக்கு தெரியாது. இப்பொழுது அவன் செய்திருக்கக்கூடிய செயல் அவனை ரட்சித்துக் கொள்வதற்காக பாத்தீங்கன்னாக்கா வேறு வழி இல்லாமல் தான் இந்த பிரம்மாஸ்திரத்தை அவன் எய்தியிருக்கின்றான். உடனடியாக நிகழப்போகும் மரணத்திற்கு அஞ்சி வேறு வழியின்றி இப்படி செய்து விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனருக்கு விளக்குகிறார். சோ இந்த பிரம்மாஸ்திரம் பாத்தீங்கன்னாக்கா இப்ப நவீன யுகத்துல நம்மளுடைய அணு ஆயுதத்திற்கு சமமானது. சோ அணு ஆயுதம் பாத்தீங்கன்னாக்கா பௌதிக தன்மை வாய்ந்தது. அதுல எந்த வேத மந்திரங்கள் எதுவுமே கிடையாது. அதுவும் சர்வ வல்லமை படைத்தது. பாத்தீங்கன்னாக்கா எல்லாவற்றையுமே எரிக்க வல்லது. ஆனா பிரம்மாஸ்திரம் அப்படி கிடையாது. அதை அதாவது எய்வதற்கான முறையும் அதை திரும்ப பெறுவதற்கான முறையையும் கற்றிருக்க வேண்டும். அதுவே உத்தமமான காரியம். ஏன்னா அதை தெரியாமல் எய்து விட்டாலும் அதை திரும்பி பெறக்கூடிய அந்த சக்தி நமக்கு வேண்டும். ஆனா அஸ்வத்தாமனுக்கு அந்த திரும்ப பெறும் முறை அவனுக்கு தெரியாது. ஒரு பிராமணனுடைய மகனாக இருந்தும் அந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் அவன்கிட்ட இல்லை. அதாவது தெரியாமல் செய்தாலும் அந்த தவறை செய்யக்கூடாது என்ற அந்த ஞானம் கூட அவனுக்கு இருப்பதில்லை. அங்கே அவனுக்கு சுயநலம் என்பதுதான், தன்னுடைய வாழ்க்கை என்றுதான். மரணத்தை ஸ்வீகரிக்க அவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா பயம். அதனால பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு காரியத்தை அவன் செய்து விட்டான். சோ ஒரு பிராமணரின் மகனான அவன் அத்தனை தவறுகளை செய்திருக்க கூடாது. அது தவறு. எய்தவன் திரும்ப பெறக்கூடிய முறை தெரிந்தாலே ஒழிய அந்த அஸ்திரத்தை அவன் எய்த வேண்டும். ஏனென்றால் அது என்ன ஆபத்தை விளைவிக்க கூடும் என்பது நமக்கு தெரியாது இல்லையா? சோ அவ்வாறு அவன் தவறை உணர்ந்து மீண்டும் பெறுவதற்கான அந்த மந்திரத்தை தெரிந்தால் ஒழிய அந்த மாதிரியான அஸ்திரங்களை அவன் எய்யவே கூடாது. இவ்வாறு கடமையில் மிகவும் அலட்சியமாக இருந்ததற்காக அவன் பகவானாலேயே மரணமற்ற தன்மை என்பதை அவன் தண்டனையாக ஏற்கப் போகின்றான். இப்ப வரப்போகக்கூடிய அந்த ஸ்லோகங்களை நாம் பார்க்கத்தான் போகின்றோம். 28வது ஸ்லோகம். நஹி அஸ்யான் யதமம் கிஞ்சித் அஸ்திரம் பரயத்யவகர்ஷனம் ஜஹி அஸ்திர தேஜ உன்னதம் அஸ்திரக்ஞோஹி அஸ்த தேஜசஹ. அதாவது பாத்தீங்கன்னா ஹேமலதா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி வாசிங்க. நகி அஸ்யான் யதமம் கிஞ்சித் அஸ்திரம் பிரத்யவகர்ஷனம் ஜகி அஸ்திர தேஜ உன்னதம் அஸ்திரக்ஞோஹி அஸ்திர தேஜசா. இல்லை நிச்சயமாக, அஸ்ய அதன், அந்யதாம் மற்றொரு, கிஞ்சித் எதுவாயினும், அஸ்திரம் ஆயுதம், பிரதி எதிரான, அகர்சனம் எதிர்த்தாக்குதலான, ஜகி அதை வெற்றிக்கொள், அஸ்திர தேஜ அந்த ஆயுதத்தின் பெரும் பிரகாசம், உன்னதம் மிகவும் சக்தி வாய்ந்த, அஸ்திர கிஞ போர்க்கலையில் நிபுணன், ஹி உண்மையில், அஸ்திர தேஜசா உன்னுடைய ஆயுதத்தின் வலிமையால். மொழிபெயர்ப்பு. ஓ அர்ஜுனா, இந்த ஆயுதத்தை மற்றொரு பிரம்மாஸ்திரத்தால் மட்டுமே செயலிழக்க செய்ய முடியும். போர்க்கலையில் நீ சாமர்த்தியம் உள்ளவன் என்பதால் உன்னுடைய சொந்த ஆயுதத்தின் சக்தியால் இந்த ஆயுதத்தின் பேருளையை அடக்கிவிடு. பொருளுரை. அணுகுண்டுகளின் விளைவுகளை அடக்குவதற்கு எதிராயுதம் இல்லை. ஆனால் சூட்சுமமான விஞ்ஞானத்தினால் பிரம்மாஸ்திரத்தின் விளைவுகளை அடக்கிவிட முடியும். பழங்காலத்தில் போர்க்கலையில் திறமை பெற்று இருந்தவர்களால் பிரம்மாஸ்திரத்தை எதிர்க்க முடிந்தது. துரோணாச்சாரியின் மகனுக்கு அந்த ஆயுதத்தை தடுக்கும் வழி தெரியவில்லை. எனவே அர்ஜுனன் அவரது சொந்த ஆயுதத்தின் பலத்தால் அதை தடுத்து விடும்படி உத்தரவிடப்பட்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப பகவான் என்ன சொல்கின்றார் அர்ஜுனனுக்கு, அவருடைய பிரம்மாஸ்திரத்தை பாத்தீங்கன்னாக்கா உபயோகப்படுத்தி அந்த பிரம்மாஸ்திரத்தினுடைய அந்த வலிமையை பாத்தீங்கன்னாக்கா அடக்க வேண்டும் என்பதை பகவான் கூறுகின்றார். நாஹி அஷ்யான் யதமம் கிஞ்சித் அஸ்திரம் பிரயத்யவர்கர்ஷனம் ஜஹி அஸ்திர தேஜா உன்னதம் அஸ்திரக்ஞோஹி அஸ்திர தேஜசாக.
அதாவது பாத்தீங்கன்னாக்கா, ஓ அர்ஜுனா, இந்த ஆயுதத்தை மற்றொரு பிரம்மாஸ்திரத்தால் மட்டுமே செயலிழக்க முடியும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா, இந்த பிரம்மாஸ்திரத்தை நாம ஒழிக்கணும்னா இன்னொரு பிரம்மாஸ்திரத்தை அணுவை கொண்டுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெற்றி அடைய முடியும் என்பதை பகவான் இங்கே கூறுகின்றார். போர்க்கலையில் நீ சாமர்த்தியம் உள்ளவன் என்பதால் உன்னுடைய சொந்த ஆயுதத்தின் சக்தியால் இந்த ஆயுதத்தின் பேரொளியை அடக்கிவிடு, பிரகாசத்தை அடக்கிவிடு அப்படிங்கறது வந்து ரொம்ப இதுவாவே அவர் வந்து உத்தரவிடுகின்றார். யாரு? பகவான் அர்ஜுனனுக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா சூத உவாச்ச, இந்த சூழ்நிலையை வந்து சுத கோஸ்வாமி அவர்கள் விளக்குகின்றார். ஸ்ருத்வா பகவதா புரோக்தம் ஃபால்குணஹ பரவீரஹாஹ வாபஸ்தம் பரிக்ரம்ய பிராமம் பிரம்மாஸ்திரம் சந்ததே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா வந்து மணிமேகலை மாதாஜி நீங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சூத உவாச்ச ஸ்ருத்வா பகவதா புரோக்தம் ஃபால்குணஹ பரவீரஹ சுப்ருஷ்ட்வாபஸ்தம் பரிக்ரம்ய பிரம்மம் பிரம்மாஸ்திரம் சந்ததே. சூத கோஸ்வாமி உவாச கூறினார். ஸ்ருத்வா கேட்டபின், பகவதா பரமபுருஷரால், புரோக்தம் கூறப்பட்டது, ஃபால்குண ஸ்ரீ அர்ஜுனனின் மற்றொரு பெயர், பரவீரஹா பகைவனான வீரனை கொல்லக்கூடியவர், ஸ்பிருஷ்ட்வா தொட்டபின், ஆப நீரை, தம் அவரை, பரிக்ரம்ய வலம் வந்து, பிரம்மம் பரமபுருஷரை, பிரம்மஸ்திரம் பரம ஆயுதம், சந்ததே செலுத்தினார். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சூத கோஸ்வாமி கூறினார், பரமபுருஷரிடமிருந்து இதை கேட்ட அர்ஜுனன் நீரை தொட்டு புனிதமடைந்த பின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வலம் வந்தார். பிறகு அவர் தமது பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்து மற்றதை செயலிழக்க செய்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சூத உவாச்ச ஸ்ருத்வா பகவதா புரோக்தம் ஃபால்குணஹ பரவீரஹாஹ சப்ருஷ்டவாபஸ்ய தம் பரிக்ரம்ய பிரம்மம் பரமாம் பிராமம் பிரம்மாஸ்திரம் சந்ததே. அதாவது பாருங்க, ஸ்ரீ சூத கோஸ்வாமி என்ன சொல்கின்றார் என்றால், பரமபுருஷரிடம் இந்த உத்தரவை வந்து கேட்ட பிறகு அர்ஜுனன் பாத்தீங்கன்னாக்கா, எப்பவுமே வந்து நல்ல காரியங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பூஜை புனஸ்காரங்கள் செய்யும் போது கூட பிராமணர்கள் வந்து கை மேல வந்து தண்ணி விடுவார், கையை கழுவணும்ட்டு இல்லையா. சோ அந்த இது நீரை தொட்டு புனிதப்படுத்தி கொள்ளுதல். நம்ம பகவானை வலம் வந்த பிறகு அவர் தமது பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்து மற்றதை செயலிழக்க செய்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ், பிரியா மாதாஜி வாசிங்க. சம்ஹத்யான் யோன்யம் உபோயஷ் தேஜசி சரசம்ருதே ஆவருத்ய ரோதசி கம்ஷ வவ்ருத்தாதே ஹர்க வஹன்னிவத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சம்ஹத்யான் யோன்யம் உபயோன் தேஜசி சரசம்ருதே ஆவருத்ய ரோதசி கம் சவவ்ருத்தாதே ரக்வக்னிவத். சம்ஹத்ய சேர்க்கையால், அந்யோன்யம் ஒன்றுடன் மற்றொன்று, உபயோ இரண்டில், தேஜசி பேரொளி சர ஆயுதங்கள், சம்ருதே மறைந்து, ஆவருத்ய மூடி, ரோதசி முழு ஆகாயத்தையும், கம்ச விண்வெளியும் கூட, வவ்ருதாதே அதிகரித்து, அர்க சூரிய மண்டலம், வக்னி வத் தீனை போல். மொழிபெயர்ப்பு. இரு பிரம்மாஸ்திரங்களின் கதிர்களும் இணைந்த பொழுது சூரிய வட்டத்தை போன்றதொரு மிக பெரிய தீவட்டம் எல்லா கிரகங்களையும் உள்ளடக்கிய விண்வெளி முழுவதையும் மறைத்தது. பொருளுரை. பிரம்மாஸ்திரத்தால் உண்டாக்கப்படும் வெப்பம் பிரபஞ்ச அழிவு காலத்தில் சூரிய மண்டலத்தில் காணப்படும் நெருப்புக்கு ஒப்பானதாகும். ஒரு பிரம்மாஸ்திரத்தினால் உண்டாக்கப்படும் வெப்பத்துடன் ஒப்பிடும் பொழுது அணுசக்தியின் வெப்பம் மிகவும் அற்பமானதே ஆகும். அணுகுண்டினால் அதிகபட்சம் ஒரு கோணத்தை மட்டுமே தகர்க்க இயலும். ஆனால் பிரம்மாஸ்திரத்தினால் உண்டாக்கப்படும் உஷ்ணமோ பிரபஞ்ச சூழ்நிலை முழுவதையுமே அழித்துவிடக் கூடியதாகும். எனவேதான் இதன் உஷ்ணம் அழிவு காலத்தில் ஏற்படும் உஷ்ணத்துடன் ஒப்பிடப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சம்ஹத்யயான் யோன்யன்யம் உபயோஷ் தேஜசி சரசம்ருததே ஆவ்ருத்யஹ ரோதசி கம் வவுர்தாதே ஹர்க வஹ்னிவத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 2 பிரம்மாஸ்திரங்கள் கதிர்களும் பாத்தீங்கன்னாக்கா மேல ஆகாயத்தின் இணைந்த பொழுது சூரிய வட்டத்தை போன்ற மிக பெரிய தீவட்டம் எல்லா கிரகங்களையும் உள்ளடக்கிய விண்வெளி முழுவதையுமே அது மறைத்து விடுகின்றது. சோ ஒரு பிரம்மாஸ்திரமே பாத்தீங்கன்னாக்கா அதாவது இந்த லோகத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வெப்பமே நம்மளால வந்து அழிவு அந்த லோகம் அழிவுற போகின்றது என்றால் அந்த சமயத்தில் வந்து உபயோகப்படுத்தினால் அது அந்த சமயத்துக்கு தான் உகந்தது. ஆனா இப்ப என்ன ஆச்சுன்னாக்கா இவனுடைய அஸ்வத்தாமன் தன்னுடைய உயிரை ரட்சிப்பதற்காக பிரம்மாஸ்திரத்தை உபயோகப்படுத்தினான். அர்ஜுனரும் பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து அந்த எதிர் தாக்குதலுக்கு பகவானுடைய அந்த ஆணைப்படி அவனுடைய பிரம்மாஸ்திரத்தை அவன் அதை கொண்டு அடக்கிதான் ஆக வேண்டும் என்பதை பற்றி அதோடு அவன் இருக்கின்றான். சோ இருவருடைய பிரம்மாஸ்திரங்களும் பாத்தீங்கன்னாக்கா மேலே விண்வெளியில பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரகாச ஒளியை வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு பெரிய அழிவை ஏற்படுத்த போகின்றது என்பதை நம்மளால யூகிக்க முடியவில்லை. பிரம்மாஸ்திரத்தால் உண்டாக்கப்படும் வெப்பம் பிரபஞ்ச அழிவு காலத்தில் பாத்தீங்கன்னாக்கா அது அழிவுற பகவானுக்குள் எல்லாம் அடங்கி செல்லக்கூடிய அந்த காலத்தில் சூரிய மண்டலத்தில் காணப்படும் நெருப்பிற்கு ஒப்பானதாகும். சோ ஒரு பிரம்மாஸ்திரத்தால் உண்டாக்கப்படும் வெப்பத்துடன் ஒப்பிடும் பொழுது அணுசக்தியின் வெப்பம் எதுவுமே கிடையாது. இட் இஸ் வெரி சிம்பிள். அணுகுண்டினால் அதிகபட்சம் ஒரே ஒரு கோளை மட்டும்தான் தகிர்க்க முடியும். ஆனா பிரம்மாஸ்திரம் அப்படி கிடையாது. அனைத்து அதாவது உஷ்ணமோ பிரபஞ்ச நிலை முழுவதையுமே அழித்து விடக்கூடியதாகும். எனவே தான் இதன் உஷ்ணம் அழிவு காலத்தில் ஏற்படும் உஷ்ணத்துடன் ஒப்பிடப்பட்டிருக்கின்றது. பத்மா மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணி வாசிங்க. சோ இதுவரைக்கும் வாசிக்காதவங்க யாராவது இருந்தா கையை உயர்த்தலாம். எஸ் பத்மா மாதாஜி. திருஷ்ட்வாஸ்தர தேஜஸ்து தயோஸ்திரில் லோகான் பிரஹதஹன் மஹத் தஹ்யாமானஹ பிரஜாஹ சர்வாஹ சாம்வர்த்தகம் அமம்ஸ்தத. எஸ் வாசி. திருஷ்டுவா இவ்வாறு கண்டு அஸ்திர ஆயுதம் தேஜ உஷ்ணம் து ஆனால் தயோ இரண்டின் த்ரீன் மூன்று லோகான் லோகங்கள் பிரதகத் பிரகாசிக்கும் மகத் கடுமையாக தஹ்யமானா எரிந்து பிரஜா மக்கள் சர்வா அனைவரும் சாம்வர்தகம் பிரளய காலத்தில் பிரபஞ்சத்தை அழிக்கும் தீயின் பெயர் அமம்ஸ்த சிந்திக்க ஆரம்பித்தனர். மொழிபெயர்ப்பு. உலகங்களிலும் உள்ள மக்கள் அனைவரும் ஆயுதங்களின் மொத்த வெப்பத்தினால் தகிக்கப்பட்டனர். அது அழிவு காலத்தில் தோன்றும் சாம்வர்தக நெருப்பை அனைவருக்கும் நினைவூட்டியது. பொருளுரை. பிரபஞ்சத்தின் மேல் கீழ் மற்றும் இடைப்பட்ட கிரகங்களே உலகங்களாகும். இரு பிரம்மாஸ்திரங்களும் இந்திர பூமியில் தான் பிரயோகிக்கப்பட்டன என்றாலும் இவற்றின் மொத்த வெப்பம் பிரபஞ்சம் முழுவதிலும் பரவியது. வெவ்வேறு கிரகங்களில் உள்ள அளவுக்கு அதிகமான வெப்பத்தை உணர துவங்கிய அனைவரும் அதை சாம்வர்த்தக தீயுடன் ஒப்பிட்டனர். ஆகவே குறைமதியாளர்கள் நினைப்பதை போல் எந்த கிரகத்திலும் ஜீவராசிகள் இல்லாமல் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. சோ இந்த பிரபஞ்சங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா உயிர்வாழிகள் இல்லை என்று நம்ம எப்பவுமே சொல்லும். எல்லா கிரகங்களிலும் உயிர்வாழிகள் இருக்கின்றார்கள். சோ அதை நம்ம இந்த அனாலிசிஸ் பிரகாரமே இந்த பாகவதத்திலிருந்து நாம தெரிந்து கொள்கின்றோம். திருஷ்டா வாஸ்தர தேஜஸ்து தியோயஸ்திரீல் லோகான் பிரஹதஹன் மஹத் தஸ்யாமானஹ பிரஜாஹ சர்வாஹ சாம்வர்த்தகம் அமம்ஸ்ததஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா உலகங்கள் நமக்கு மேல இருக்கக்கூடிய 6 உலகங்கள், நம்ம மத்தியில இருக்கக்கூடிய பூலோகம், அதுக்கப்புறம் நமக்கு கீழே இருக்கக்கூடிய 7 உலகங்கள். சோ உள்ள மக்கள் அனைவருமே பாத்தீங்கன்னாக்கா ஆயுதங்களில் மொத்த வெப்பத்தினால் தகிக்கப்படுகின்றனர். இந்த வெப்பம் அது வரைக்கும் அதாவது 14 லோகங்களுக்குள்ளேயும் அந்த வெப்பத்தை உணர முடிந்தது. அது அழிவு காலத்தில் தோன்றும்
சாம்வர்த்தக நெருப்பு அப்படின்னாக்கா அந்த அழிவு காலத்தில் ஏற்படக்கூடிய அந்த அக்னி ஜுவாலைக்கு வந்து சாம்வர்த்தகம் என்று சொல்லப்படுகின்றது. அதை வந்து நினைவூட்டக்கூடியதாக இருந்தது என்று இந்த ஸ்லோகத்துல வந்து நமக்கு விளக்கம் வருகின்றது. சோ நமக்கு மேல நமக்கு கீழே இடைப்பட்ட நாம இது எல்லாமே 3 உலகங்கள் என்று சொல்கின்றோம். இரு பிரம்மாஸ்திரங்கள் இந்திர பூமியில் பிரயோகிக்கப்பட்டன என்றாலும் இவற்றின் மொத்த வெப்பம் பார்த்தீங்கன்னாக்கா பிரபஞ்சம் முழுவதுமே பரவி இருக்கிறது. வெவ்வேறு கிரகத்தில் உள்ள அளவுக்கு அதிகமான வெப்பத்தை உணர துவங்கிய அனைவருமே இதை வந்து சாம்வர்த்தக தீயுடன் ஒப்பிட்டனர். இதுவே குறைமதியாளர்கள் நினைப்பது போல எந்த கிரகத்திலும் ஜீவராசிகள் இல்லாமல் இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா லோகங்களையுமே ஜீவராசிகள் உண்டு என்பதை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட் பிரேமசுந்தரதன் மாதாஜி, நீங்க லாஸ்ட் ஸ்லோகம் இதை வாசிச்சிடுங்க. 32nd ஸ்லோகம். प्राप्चो पत्परम् आलक्ष्य लोकव्यतिहरं सददं मदं च वासुदेवस्य सञ्जहारर्जुनोत्वयम्. यस्. प्रजोपद्रवमालक्ष्य लोकव्यतिकरं च तं मतं च वासुदेवस्य சஞ்ஞாஹாரார்ஜுனோத்வயம். பிரஜா பொதுமக்கள், உபத்ரவம் துன்பம், ஆலக்ஷ்ய அதனை கண்டதால், லோகங்கள் வியதிகரம் அழிவு, ச தவிரவும், தம் அந்த, மதம் ச மேலும் அவரது கருத்து, வாசுதேவசிய வாசுதேவனான ஸ்ரீ கிருஷ்ணனின் சஞ்சஹார திரும்ப பெற்றார். அர்ஜுனன் துவயம் இரு ஆயுதங்களையும். மொழிபெயர்ப்பு. இவ்வாறு பொதுமக்களின் துன்பத்தையும் உலகங்கள் அழியும் தருவாயில் இருப்பதையும் கண்ட அர்ஜுனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் விருப்பப்படி அவ்விரு பிரம்மாஸ்திரங்களையும் உடனடியாக திரும்ப பெற்றார். தற்கால அணுகுண்டு உலகையே அழித்துவிடும் என்பது குழந்தைத்தனமான எண்ணமாகும். முதலாவதாக அணுசக்தி உலகை அழிப்பதற்கு போதுமான சக்தி வாய்ந்ததல்ல. இரண்டாவதாக அனைத்தும் முடிவாக பரமபுருஷரின் பரம ஆணையை பொறுத்தே உள்ளன. ஏனெனில் அவரது விருப்பம் அல்லது அனுமதியின்றி எதையும் உண்டாக்கவோ அழிக்கவோ முடியாது. இயற்கை சட்டங்களே அனைத்தையும் விட சக்தி வாய்ந்தவை என்று நினைப்பதும் முட்டாள்தனமே ஆகும். பகவத்கீதை உறுதி செய்வதைப் போல ஜட இயற்கையின் சட்டம் பகவானுடைய ஆணையின் கீழ் செயற்படுகிறது. பகவானின் ஆணையால் மட்டுமே உலகம் அழிக்கப்பட முடியும். துரும்பு போலுள்ள அரசியல்வாதிகளின் விருப்பப்படி அல்ல. திரௌணியும் அர்ஜுனனும் பிரயோகித்த ஆயுதங்கள் திரும்ப பெறப்பட வேண்டும் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விரும்பினார். அது உடனடியாக அர்ஜுனனால் நிறைவேற்றப்பட்டது. அதை போலவே சர்வசக்தி படைத்த பகவானின் பல சக்தி வாய்ந்த பிரதிநிதிகள் உள்ளனர். மேலும் அவரது விருப்பத்தினால் மட்டுமே பகவான் விரும்புவதை ஒருவரால் நிறைவேற்ற இயலும். இதுல இருந்து நமக்கு ஒண்ணு தெரியறது என்னன்னாக்கா, அனைத்துமே பகவானின் விருப்பத்தினால்தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. தேவர்கள் எல்லாரும் கூட பாத்தீங்கன்னாக்கா பகவானின் அதாவது அவருடைய ஆணைப்படிதான் எல்லா காய்கறிகளையும் ஏற்று நடத்துகிறார்கள். சோ உண்மையிலே அவர்கள் வழங்கக்கூடிய பலன்கள் எல்லாம் அவரிடம் இருந்தே தோன்றுகின்றது அப்படிங்கிற எல்லா உண்மையும் நாம வந்து கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். சோ இப்ப அர்ஜுனன் அந்த 2 பிரம்மாஸ்திரத்தையும் பெறுவதுதான் இந்த ஸ்லோகத்துல நாம பார்க்கின்றோம். பிரஜோபத்வரம் ஆலக்ஷ்ய லோக வியதிகரம் சததம் மதம் ச வாசுதேவஸ்ய சஞ்சஹாரர் மஜூனோத்வயம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவ்வாறு பொதுமக்களின் துன்பத்தையும் உலகங்களை அழிக்கும் தரிவாயில் இருப்பதை கண்ட அர்ஜுனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் விருப்பப்படி, அதாவது பகவான விருப்பப்படி அவ்விரு பிரம்மாஸ்திரங்களை உடனடியாக திரும்ப பெற்றார். சோ அணுகுண்டுல நம்ம எல்லாம் போட்ட பிறகு அது திரும்ப பெற முடியாது இல்லையா? அது கண்டிப்பாக செயல்பட தோங்கும். there is nothing we can take back. சோ அதுதான் பிரம்மாஸ்திரத்திற்கும் அணுகுண்டிற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இன்னொன்னு, அணுகுண்டு ஒரு பர்டிகுலர் இதை மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இலக்கு, அந்த மட்டும்தான் அது வந்து செயலிழக்க செய்யும், அங்கேதான் நஷ்டத்தை உண்டு பண்ணும். ஆனா பிரம்மாஸ்திரம் அப்படி கிடையாது. அது வந்து தெய்வீக சக்தி வாய்ந்தது, எல்லாவற்றையுமே அழிக்க வல்லது. சோ அது அதாவது நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பரமனின் ஆணைக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்துமே தெய்வாம்சங்கள் புரிந்திருக்கிறது எல்லாமே அவருடைய ஆளுமைக்கு கீழே தான். அதை வந்து நம்மளால விவரிக்கவே முடியாது. அதை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஞானமும் நமக்கு கம்மி தான் இல்லையா? சோ எல்லாமே அவருடைய ஆணைக்கு ஏற்றபடிதான் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்ப நாம வந்து இந்த உலகத்துல நாம இதை செய்யறோம் அதை செய்யறோம் அப்படின்னு நாம எல்லாருமே வந்து நினைக்கின்றோம். உண்மையிலே அது நாம வந்து செய்வது கிடையாது. பகவான் ஆல்ரெடி நிர்ணயித்திருக்கின்றார். he is only disposing.
நாம வந்து வெறும் கருவியா மட்டும்தான் இங்க செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஞானத்தை நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். சோ இயற்கை சட்டங்களே அனைத்தையும் விட சக்தி வாய்ந்தவை என்பது நினைப்பது முட்டாள்தனம். இந்த பிரபஞ்ச இயற்கையே வந்து எல்லாவற்றையும் விட வந்து பெரியது என்று நினைப்பேன். ஏன்னா பிரபஞ்சத்தையே படைத்தவர் அவர் இல்லையா? அவருடைய ஆளுமைக்குள்ள தான் இந்த பிரபஞ்சமே இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்ற ஞானத்தை நாம வந்து கண்டிப்பாக பெற வேண்டும். சோ துரும்பு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானின் ஆணையால் மட்டுமே உலகம் அழிக்கப்பட முடியும். துரும்பு போலுள்ள அரசியல்வாதிகளின் விருப்பப்படி அல்ல. சோ ஒரு அரசியல்வாதி நினைச்சா பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இதை வந்து ஆக்கம் பண்ணிலாம் அழிக்கப்படலாம்லாம் நினைக்கிறோம் இல்லையா? அதெல்லாம் தவறு. எஸ், தெர் இஸ் அ ஸ்பெகுலேஷன் ஆல்சோ. பாத்தீங்கன்னாக்கா இந்த கரோனா வைரஸ் வந்து இட் இஸ் எ பிளான்ட் திங் அப்படின்னு கூட நிறைய ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்கிறார்கள். சோ ஏன்னா பிற்காலத்துல இது வந்து ஒரு ஸ்டோரியாவே வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலி எதுனாக்கா மைக்ரோசாஃப்ட் ஓனர் மேலதான் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டு இருப்பீங்க. அவர்தான் இதையெல்லாம் செய்துட்டு இருக்கார் அப்படிங்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா தெரியறது. ஆனா இந்த வைரஸ் வரத்துக்கான காரணங்களும் உண்டு. பகவானுடைய அனுமதி பெற்றே இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. நாம வந்து we are going against எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பகவானை தவிர்த்து இந்த லோகத்துல என்னென்ன இருக்கோ அதன் மேல ஈர்ப்பு, அதனோட நம்ம லயித்து இருக்கிறதை, அதாவது பகவானே இருக்கின்றாரா என்பதை வந்து பாத்தீங்கன்னா மறந்து விடுகின்றோம். கொரோனா வர்றதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவு பக்தி பிரபாவத்துல இருந்தோம் சொல்லுங்க? கண்டிப்பாக கம்மிதான். அதாவது கோயிலுக்கு போய் வந்து சாமி கும்பிடுறவளும் கம்மிதான். இப்ப பாருங்க, கரோனா வந்த பிறகு நாம வந்து பகவத்கீதையை வாசிக்கிறோம், பாகவதத்தை கேட்கின்றோம், எல்லாமே. ஈவன் இன்க்ளூடிங் நான் கூட சொல்றேன், வீட்டுல நான் சாமி கும்பிடுவேன் தவிர பகவத்கீதை வாசிக்கணும்ன்ற மனசுல இருந்ததே தவிர அதை நான் என்னைக்குமே வந்து நடைமுறைப்படுத்தவே இல்லை இல்லையா? ஆனா கரோனா வந்த பிறகு நிறைய ரியலைசேஷன் வந்திருக்கு. அதாவது ஒரு அழிவு என்று வரும் பொழுதுதான் நமக்கு கூட ஞானம் என்ற ஒன்று இது வேலை செய்கின்றது. சோ அதனால ஏன்னா நம்மளுக்கே இது என்னன்ற அந்த எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற அந்த ஒரு ஆங்கிள் நம்ம போயிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த சமயத்திற்கு இதுல நாம அடங்கி விட்டோம்னா கொஞ்ச நாள் கழிச்சு மீண்டும் பகவானை மறந்து ஒரு இடத்துல எடுத்து வச்சுட்டு நம்ம சுயமான இந்த லோகத்துல ஈகலோகத்துல நாம வந்து நம்மளுடைய செயல்பாடுகளை நாம் ஈடுபட்டு விடுவோம் இல்லையா? அதாவது எப்பவுமே அடிமேல் அடி விழுந்துட்டு இருந்தா மட்டும்தான் நம்ம பகவானை நினைக்கின்றோம். சோ நமக்கு கஷ்டம் வரும்போது மட்டும்தான் பகவானை பற்றி நாம யோசிக்கிறோம். சதா சர்வ காலம் அவர்தான் எல்லாரையுமே ரட்சிக்கின்றார், அவர்தான் எல்லாவற்றையுமே வந்து படைப்பவரும் அவரே, ஆள்பவரும் அவரே, அனைத்துமே கட்டுப்படுத்துபவரும் அவரே என்ற அந்த ஞானத்தை நாம வந்து மனசுல ஏத்துக்கணும். அப்படி ஒரு நிலையை நாம் ஏற்படுத்தி கொண்டால் ஒழிய நாம சதாசர்வ காலம் பகவானுடைய பக்தி சேவையில நம்மளால ஈடுபட்டு இருக்கவே முடியாது. சோ எல்லாவற்றிற்கும் மேலானவர் இங்கு திரௌணியும் அர்ஜுனனும் பிரயோகித்த ஆயுதங்கள் திரும்ப பெற வேண்டும் என்பது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய விரும்பினார். அது உடனடியாக அர்ஜுனனால் நிறைவேற்றப்பட்டது. அது போலவே சர்வசக்தி படைத்த பகவானின் பல சக்தி வாய்ந்த பிரதிநிதிகள் உள்ளனர். லைக் அர்ஜுனன் மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நிறைய பிரதிநிதிகள் உள்ளனர். மேலும் அவரது விருப்பத்தினால் மட்டுமே பகவான் விரும்புவதை ஒருவரால் நிறைவேற்ற இயலும். சோ நாம நினைச்சா மட்டும் பத்தாது, பகவானும் நினைக்கணும். we can only propose, God will always dispose. முடிவு நம்ம கையில கிடையாது. சோ இங்கிலீஷ்ல ரொம்ப ஈஸியா சொல்லிடுறோம் இல்லையா? காட் வில் டிஸ்போஸ், காட் வில் டிஸ்போஸ். அதை புரிஞ்சு சொல்றதே கிடையாது. நம்ம வந்து பகவான் தான் நமக்கு எல்லாத்தையுமே டிஸ்போஸ் பண்றாருன்றது வந்து உணர்ந்து சொன்னால் அது வேறு. ஆனா நம்ம நிஜமாவே அந்த மாதிரி உணர்ந்து சொல்கின்றோமா? எல்லா நிலைகளிலுமே கிடையாது. அது வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த ஃப்ரேஸை நம்ம யூஸ் பண்ணி சொல்லிடுவோம். ஆனா அந்த உணர்வு வரணும். நாம எதையுமே இங்க செய்யறது கிடையாது, பகவான் நம்மளை செய்ய வைக்கிறார் அப்படிங்கிற அந்த ஞானத்தை நாம வந்து கண்டிப்பாக பெற வேண்டும். சோ இதோட இன்னைக்கு பாகவதம் கிளாஸ் நான் நிறைவு